இறையேசுவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, 18ஆம் தேதி திங்கட்கிழமை ஆண்டவருடைய வார்த்தை மாற்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 18 தொடக்கம் 22 வரையான பகுதிகளில் நோன்பு பற்றிய கேள்வியும் அதனோடு தொடர்புடைய புதிய வாழ்வுக்கான ஒரு செய்தியையும் ஆண்டவர் தந்து நிற்கின்றார். இந்த நற்செய்தியினுடைய இறுதி பகுதியிலே இவ்வாறு இருக்கிறது பாருங்கள். எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும், கிழிசலும் பெரிதாகும். அன்பார்ந்தவர்களே, இது சாதாரண எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய அனுபவமாக இருக்கிறது. பழைய நாட்களிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம், எங்களுடைய அம்மாமார் எங்களுடைய உடுப்புகள் கிழிந்தால் அந்த கிழிசலை பொத்துவார்கள் என்று சொல்லுவார்கள். அல்லது வேறு ஒரு துணியை வச்சு அதை கரையை சுற்றி வர அவர்கள் தச்சு அதை பொத்துவார்கள் என்று சொல்லுவோம், அல்லது தச்சு விடுவார்கள் என்று சொல்லுவோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு தைக்கிற பொழுது நீங்கள் கவனித்திருப்பீர்கள், தெரிந்திருக்கும். அதாவது அவர்கள் பழைய துணிக்கு புதிய துணியை சேர்ப்பதும் இல்லை, அதே போல புதிய துணிக்கு பழையதை சேர்ப்பதும் இல்லை. புதிய துணிக்கு புதியதையும் பழைய துணிக்கு பழைய துணி துண்டுகளை சேர்த்து தான் அவர்கள் தைப்பார்கள். கிட்டத்தட்ட அதே கலரோடு அல்லது அதே மச்சோடு இருக்கிறதாக அவர் பார்த்து கொள்வார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் பாருங்கள், நாங்கள் பழைய துணியோடு ஒரு புதிய துணியை சேர்க்கிற பொழுது அந்த கிழிசல் அதோடு அந்த துணி அதோடு ஒத்து போகாது, அதே நேரத்தில் அந்த கிழிசல் அதோடு இன்னும் பெரிதாக மாறும். ஆகவே ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை ஆண்டவர் இயேசு பார்த்து ஒரு செய்தியை இங்கே தருகிறார். அதனோடு சேர்ந்ததாக இன்னும் ஒன்று பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அதே போல பழைய தோட்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதும் இல்லை. ஊற்றி வைத்தால் மது தோட்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் தோட்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோட்பைகளில் ஊற்றி வைப்பர். அன்பார்ந்தவர்களே, இஸ்ராயல் மக்கள் நாங்கள் இப்பொழுது பயன்படுத்துகின்ற போத்தல்களில் அவர்கள் இந்த திராட்சை ரசங்களை அவர்கள் சேகரித்து வைப்பதில்லை. அந்த காலங்களிலே தோட்பைகளில் அவர்கள் மதுவை சேகரித்து வைத்தார். ஆகவே இந்த நாங்கள் சேர்த்து வைக்கின்ற இந்த மது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் பாருங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், பழைய தோட்பைகளில் எவரும் புதிய திராட்சை ரசத்தை சேர்த்து வைப்பதில்லை. மாறாக பழைய தோட்பைகளில் பழைய ரசத்தை சேர்த்து வைப்பார்கள், புதிய ரசத்தை புதிய தோட்பைகளில் சேர்த்து வைப்பார்கள் என்று அதனுடைய விஞ்ஞானத்தினுடைய தன்மைகளில் அந்த மதுவினுடைய அந்த வீரியத்தன்மை என்பது அந்த தோட்பைகளினுடைய தன்மைகளிலும் தங்கி இருக்கிறது என்பதை வாழ்வின் அனுபவமாக கொண்டு இயேசு ஒரு உண்மையை இங்கே சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் பழைய இயல்புகளில் இருந்து விடுபட்டு புதிய இயல்புகளை அணிந்து கொள்ளுகிறோம். புதிய கிறிஸ்தவ இயல்புகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்றால் நாங்கள் புதிய இயல்புகளின் அடிப்படையில் வாழ அழைக்கப்படுகின்றோம். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற பொழுது அந்த கிறிஸ்தவ விழுமிய தன்மைகளுக்கு ஏற்ப எங்கள் செயல்பாடுகள் அமைந்து கொள்ள வேண்டும். நாங்கள் குளித்து விட்டு வந்த பிறகு திரும்பவும் சேரை பூசுகிற பொழுது எங்களுடைய அம்மாமார் சொல்ல, இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், அதுக்கிடையிலே என் ஊத்த பிரட்டினா என்று சொல்லுவார், அல்லது ஏன் சேர்த்துக்க நிற்கிறார் என்று பேசுவார்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் பழைய ஆதாமுக்குரிய அல்லது பாவ வாழ்வுக்குரிய அல்லது தீமையான தன்மைகளுக்குரிய தன்மைகளை கொண்டிருந்தால் அவற்றை கிறிஸ்துவில் அறைந்துவிட்டு கிறிஸ்துவினால் கழுவப்பட்டு புதிய படைப்புகளாக, புதிய உறுப்புகளாக, புதிய மனிதர்களாக ஆவியின் பிள்ளைக்குரிய தன்மைகளை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் அவ்வாறு புதிய படைப்புக்குரிய புதிய ஆவிக்குரிய செயல்பாடுகளை செய்ய அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, ஏனெனில் ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவருடைய பிள்ளைகளின்படி வாழுகிறவர்கள் பரிசுத்த ஆவியினுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். ஞானம், புத்தி, அறிவு, திடம், பக்தி, விமர்சை, தேவ பயம் என்று சொல்லப்படுகிற ஆவியின் கொடைகளையும் அன்பு, மகிழ்ச்சி, பொறுமை, கண்ணியம், நம்பிக்கை, விட்டு கொடுப்பு என்று சொல்லப்படுகிற ஆவியின் கனிகளோடும் வாழுகிற மனிதர்களாக இருப்பார்கள். ஆகவே நாங்கள் பழைய இயல்புக்குரியவற்றை களைந்துவிட்டு புதிய ஆவிக்குரிய இயல்புகளை அணிந்து கொள்ளவும், பழைய
இருளின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை களைந்துவிட்டு ஆவிக்குரிய படைக்கலங்களை அணிந்து ஒரு புதிய வாழ்வுக்குள்ளே கடந்து வரவும் நாங்கள் அழைக்கப்படுகிறோம். சில வேளைகளில் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இவ்வாறு பழசையும் புதுசையும் இணைப்பது போன்று நாங்கள் வாழ்ந்தால் கிழிசல் பெரிதாகும். அப்பொழுது அந்த ஆடை பிரயோசனம் இல்லாமல் போய்விடும். பழைய மதுவையும் புதிய தோற்பைகளுக்குள் ஊற்றி வைத்தால் இரண்டும் கெட்டுப்போவது போன்று எங்களுடைய வாழ்க்கையும் கெட்டு போகும். ஆகவே நாங்கள் புதிய மனிதர்களாக இயேசுவினுடைய பிள்ளைகளாக மாறியிருந்தால் புதிய வாழ்வுக்குற பணிகளை செய்வோம். அன்பும் பொறுமையும் மன்னிப்பும் விட்டு கொடுப்பும் ஏற்றுக்கொள்ளும் புரிந்துணர்வும் சகிப்புத்தன்மையும் விசுவாசமும் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கொண்ட மனிதர்களாக பயணிப்போம். ஆவியினுடைய கொடைகளை கூடாக நாங்கள் பயணிப்போம். ஏனெனில் நாங்கள் எவ்வாறான மனநிலைகளில் வாழுகிறோம் என்பது எங்கள் செயல்பாடுகளில் தெரிகிறது அல்லவா? ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார் பாருங்கள். எனவே புதிய மதுவை புதிய தோற்பைகளில் ஊற்றி வைப்பது போன்று நாங்களும் இயேசுவினுடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியினால் புதிய மனிதர்களாக பிறந்திருந்தால், புது படைப்புகளாக இருந்தால், புத்தொழியோடு புது வருடத்தில் புது பொழிவோடு புதிய சிந்தனைகளோடு புதிய எதிர்பார்ப்புகளோடு புது நம்பிக்கையோடு பயணிப்போம். இறைவன் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.